வாங்க இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கிறிஸ்மஸ் தான் பாருங்கள். கிறிஸ்மஸ்ஸு இது வந்து ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, ஆஃபீஸுக்கு, வீட்டுக்கு எல்லாத்துக்கும் வச்சேன். போட்டிக்கல்லையெல்லாம் வச்சோம்னா அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும் பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும், பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும். இதில் இந்த இப்படி வைக்கின்றாலும் வச்சுக்கலாம். இந்த ஜாடியில் தான் இருக்குது, இந்த கவரில் இருக்குது. நம்ம ஜாடியில் போட்டு வைக்கின்றாலும் வச்சுக்கலாம், இப்படியே வைக்கின்றாலும் வச்சுக்கலாம். இதுவும் பார்டருக்கு மாதிரி அப்படியே வச்சோம்னாலும் நல்லா அழகாக இருக்கும். பில்தரை போட்டு இப்படியே வச்சோம்னா நல்லா அழகாக இருக்கும். கீழே வீட்டுக்கு போயெலாம் வைக்கின்றாலும், ஆஃபீஸுக்கு, ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு எல்லாத்துக்கும் வைக்கின்றாலும் அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். பார்க்கவே ஒரு நல்லா இருக்குது பாருங்கள். கிறிஸ்மஸ்